வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு another vlog guys. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. ஸோ வெளியே கிளம்பியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் வீட்டுக்கு போகணும். ஏன்னா ஆஃபீஸ் ஸ்டார்ட் ஆகிரும். அதுக்கு முன்னாடி ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். ஸோ போகிற வழியில் ஏன் ஒரு vlog பண்ணக்கூடாதுன்னு யோசித்தேன். ஸோ அதனால தான் இந்த vlog. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் மோட்டோ vlogging தான். இன்றைக்கி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லிவிட்டு, அண்ட் உங்களுக்கு ப்ராபப்ளி அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். டாட்டா ஹேரியர், டாட்டா ஆல்ட்ரோஸ் எல்லாம் ரெட் கலரு. பரவாயில்ல, டாட்டா சேல்ஸ் பயங்கர ஹைக் ஆகிருக்கு ஆக்சுவலாக இந்த லாக்டவுனுக்கு அப்புறம். ஸோ இப்போது கிண்டி சைடு தாங்க நான் போக போகிறேன். அண்ட் லாஸ்ட் வீடியோவில் வந்து ஆக்சுவலாக ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருந்தேன். அது ஆடியோ ப்ராப்ளம்னால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாசமாக போச்சு. ஏன்னா வீடியோ மட்டும் ஷூட் ஆகிருக்கு, ஆடியோ எப்போது நடுவில் கட் ஆச்சுன்றது எனக்கு தெரியல. ஸோ அது ஒரு பெரிய டிஸப்பாயின்ட்மெண்ட். ஏன்னா அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ vlogging. அதை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு 3 நாள் முன்னாடி போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டேங்க. மைக்கு, கேமரா ஆங்கிள்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ பக்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல். ஏன்னா அதுக்கு ப்ராப்பராக ஒரு ஆங்கிள் கண்டுபிடிச்சி ரொம்ப ஆக்வர்டும் இல்லாமல் ப்ராப்பராக மைக் செட்டப்லாம் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ போகிற வழியிலே நான் உங்களுக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். அண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ப்ராபப்ளி காலேஜ் ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிற பசங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐ மீன் காலேஜ் ஜாயின் பண்ண போகிற பசங்களுக்கு. அண்ட் 10th 11th 12th படிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில். அண்ட் ப்ராபப்ளி இந்த மோட்டோ vlogging டேயில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நிறையா இன்ஃபர்மேஷன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ப்ராப்ளி ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் போன வீடியோவில் வந்து நான் இந்த பைக்கை பற்றியும் பேசியிருந்தேங்க. ஸோ ரைட்டு. ஸோ இப்போ இந்த பைக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 250 டியூக் BS6. ஸோ என்னோடது இந்த ஆட்டோவில் தெரியுதான்னு தெரில, லைட்டு பார்த்தீங்க தெரியுதா? ஸோ லைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் செட் ஆஃப் செக்மெண்ட்ஸில் வந்து பைக் தான் இருந்து. ஸோ அதுக்கு வந்து டியூக் 200ஓட லைட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. 250K ஹாலோஜன் தான் கொடுத்துருந்தாங்க. LED வந்து அதுக்கப்புறமா தான் வந்துச்சு, செகண்ட் ஸ்லாட் ஆஃப் பைக்ஸ்லேருந்து தான். ஸோ நான் வந்து சென்னையில் ஒன் ஆஃப் த ஃபர்ஸ்ட் பைக் இந்த டியூக் 250 BS6. அண்ட் இந்த பைக்கோட மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு காஸ்ட்லின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு ஃப்ரீ சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2200 வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே கூட பார்த்திங்கன்னா 3 ஃப்ரீ சர்வீசஸும் முடிஞ்சிருச்சு. எல்லாமே வந்து அந்த 2000 வாக்கில் தான் வந்துச்சு. எதுவுமே வந்து எனக்கு அதுக்கு மேலே போகல. அண்ட் இதோட மெயின்டெனன்ஸுன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எவ்ரி 700 கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து நீங்கள் செயின் லூப் பண்ணிடுறது பெஸ்ட்டு. அண்ட் உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் ஓட்டும் போது. ஒரு மாதிரி கிரைண்ட் ஆகிற சவுண்டு, இல்லை செயின் வந்து கொஞ்சம் ரஸ்டிக் சவுண்டு இந்த மாதிரிலாம் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே செயின் க்ளீன் அண்ட் லூப் பண்ணிடுறது ரொம்ப பெஸ்ட்டு. இல்லாட்டி செயின் வந்து லாங் டேர்ம் யூஸ்க்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஆஹா, ஓகே, பிளாக் பண்ணி வச்சிட்டாங்களோன்னு நினச்சேன். ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போகுது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கும் போது 2,35,000 இருந்துச்சுங்க. இப்போது வந்து நிறைய அப்கிரேட்ஸ் அண்ட் சேஞ்சஸ்லாம் நடந்ததுனால இப்போது ஆல்மோஸ்ட் 2,60,65 வருதுன்னு நினைக்கிறேன் ஆன் ரோட் ப்ரைஸ் இந்த பைக்கு. அந்த வேல்யூக்கு இந்த ப்ராடக்ட்டு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது 80% ஒர்த்துன்னு நான் சொல்லுவேங்க. எனக்கு வந்துட்டு ஏன் நான் 80% நான் இதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு ஹாலோஜன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு நான் கொடுத்த காசுக்கு இது ஒர்த்து. பட் LED கொடுத்துருக்காங்க அந்த இதிலலாம். பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு TFT டிஸ்பிளே, அதாவது அட்வென்ச்சர் 250ல் கொடுத்துருக்க மாதிரி ஒரு TFT டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் ஆக்சுவலாக. ஏன் அதை கொடுக்க மாட்டுறாங்கன்றது நமக்கே தெரியும். ஏன்னா காஸ்ட் கட்டிங் இருக்குது. அட்வென்ச்சர் 250 வந்து பார்த்திங்கன்னா 3 lakh மார்க்கை தொட்டுரும் எப்படியும் ஆல்மோஸ்ட்டு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால TFT கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். பட் அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கலாம்னு நான் சொல்லுவேன். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, அது அப்ரிஷியேட்டபிள். அண்ட் உங்களுக்கு சூப்பர் மோட்டோ மோடு, ரோட் மோடுன்னு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களோட ப்ரிஃபரன்ஸ் படி நீங்கள் அதை ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க தான். பட் இருந்தாலும் இந்த 2,65,000 இப்போ அவங்க வச்சுருக்க மார்க்கு கொஞ்சம் அதிகமோ அப்படின்னு தோணுது. ஒரு
250,000 அப்படி வச்சுருந்தா கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேனேஜபிள் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 15,000 கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மைண்டில் இருக்குது. அண்ட் நல்ல மைலேஜ் தரும். அடித்து ஓட்டினீங்கன்னா அதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அடித்து ஓட்டினீங்கன்னா நீங்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் வந்துட்டு இப்போது எனக்கு ப்ராப்பராக நான் வந்து ஆஃபீஸ் யூஸ் தான் பண்ண போகிறேன், இல்லை நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா டூரிங் பர்பஸ்க்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் எப்படி யோசித்தாலுமே ரொம்ப சூட்டபுளான பைக். RC 200 நினைக்கிறேன். ஸோ ஆர்சிக்கும் டியூக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சி வந்து அது ஒரு ரேசிங் பொசிஷன் நான் சொல்லுவேங்க, ட்ராக் ஃபோக்கஸ்டு பைக்கு. பட் டியூக் வந்து நேக்கடு, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் எனக்கு தெரிஞ்சு ஆர்சியோட டியூக் தாங்க கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் சிட்டி ரைட்ஸ் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தோணும். ஏன்னா அதோட ஃப்ரண்ட் போஸ்டர்னால் கொஞ்சம் உங்களை டேங்கோட ஒட்டியே தான் உட்கார வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. என்னென்னா உங்களோட ஃபுல் பாடி வெயிட் வந்து உங்களோட ஆர்ம்ஸில் தான் வந்து விழும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பேர் அதை மேனேஜ் பண்ணி உட்காந்துருவீங்க. பட் ஸ்டில் நிறைய பேருக்கு அது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக தான் இருக்கும். அதில் இருக்க ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரோட் grip, ஐ மீன் பைக் கண்ட்ரோல் ரொம்ப நல்லாவே இருக்கும் நேக்கட் வெர்ஷனோட ஆர்சியில். அண்ட் விண்ட் பிளாஸ்ட் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு இருக்காது நேக்கட் அளவுக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல அட்வான்டேஜ்னு நான் சொல்லுவேன். ஸோ ஓவராலாக டியூக் 250 வாங்கணும்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு வேல்யூ ஃபார் மணி தான் நான் சொல்லுவேன். இல்லை வேணுங்கிற பவர் நல்லாவே இருக்குது. ஒரு 6000 RPMக்கு மேலே இதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலி 390 மேட்ச் பண்ணுற அளவுக்கு இருக்கும்னே நான் சொல்லுவேங்க. ஏன்னா 390 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிஷியல்லேருந்து எண்டு வரைக்குமே உங்களுக்கு அதில் பவர் அதிகம். பட் டியூக் 250 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு லீனியரான பவர் தரும் 5000 RPM வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் புஷ் இருக்கும். அண்ட் ஒரு ஒண்டர்ஃபுல் பைக் இது நீங்கள் ஓட்டுறதுக்கு நல்ல மைலேஜ் தரும். எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு சிட்டியும் சரி அவுட்டரும் சரி, ஐ மீன் லாங் ட்ரைவ்ஸ்க்கும் சரி எனக்கு கரெக்டாக 30 தான் தரும். இப்போ இந்த ஆக்சுவல் ஃபியூவலில் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ தெரியுதான்னு தெரியல. ஓகே, ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா 30 தான் தரும். நான் வந்து மெயின்டைன் பண்ணுற ஸ்பீட்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா நான் வந்து சிட்டிக்குள்ளே எப்போவுமே ஒரு 60 to 70 ஸ்பீடு தான் மெயின்டைன் பண்ணுவேன். அண்ட் அவுட்டரில் பார்க்கும்போது இப்போது ஒரு நல்ல க்ரூஸிங் இதுன்னு வச்சுக்கோங்களேன், காலியாக இருக்குது, நல்லா க்ரூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு 90 100 அப்படி க்ரூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா OTA ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி. ஸோ நான் வந்து இந்த காலேஜ் பசங்களுக்கும் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கும் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அது இது பற்றி தாங்க. இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஜாப்ஸுன்றது பப்ளிக்லேயும் இருக்குது, ப்ரைவேட்லேயும் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு டாக்டர் இன்ஜினியர்ன்றது ஒரு செப்பரேட் கேட்டகரி, அவங்கள விட்டுருங்க. நிறைய பேர் காமர்ஸ் எடுத்திருப்பீங்க, சில பேர் சயின்ஸ் எடுத்தே உங்களுக்குலாம் ஆர்மி ஜாயின் பண்ணணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். பட் ப்ராப்ளி இந்த காமர்ஸ் அண்ட் காமர்ஸ் வித் மேக்ஸு, காமர்ஸ் வித் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் சயின்ஸ் குரூப்ஸ், நான் சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல ப்ரொஃபஷனுக்குள்ளே போகணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஆர்மி வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுறது ஒரு நல்ல ஐடியா. ஆர்மி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, அது ரொம்பவே ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஜாபு. ஒன்ஸ் நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதோட ஃப்ளேவர் உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு 12th படிக்கும்போது பார்த்திங்கன்னா என் அங்கிள் வந்து ஆக்சுவலாக ஆர்மியில் இருக்கார். ஸோ அவர் வந்துட்டு ஒரு எக்ஸாம் பற்றி சொன்னார், NDA எக்ஸாம்னு சொல்லிட்டு. அது நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி, ஒன்றும் இல்லை பூனேயில் இருக்குது அந்த அகாடமி. ஸோ இந்த NDA எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கு ஏஜ் பார் பார்த்திங்கன்னா 16.5. ஸோ 16.5 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் அதை எழுதணும். எழுதி நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 12th முடித்ததுக்கப்புறம் நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமிக்கு உங்களை அனுப்பி விட்ருவாங்க, அட்மிஷன் கிடச்சிரும். அதாவது நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி பூனேயில் உங்களுக்கு அட்மிஷன் கிடச்சிரும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஆர்மி ஆஃபீஸராக ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ ஆர்மி ஆஃபீஸராக 3 to 4 years ட்ரைனிங் இருக்கும்னு நினைக்கிறேன். சைமல்டேனியஸாக உங்களுக்கு வேணுங்கிற டிகிரி நீங்கள் அங்கேயே படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு டிகிரியும் படிப்பீங்க அந்த 3 yearsல, கூட உங்களுக்கு ஆர்மி ட்ரைனிங்கும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா NCC எடுத்துக்கோங்க காலேஜில், ஓகேங்களா? ஸோ NCC எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எப்படியோ அந்த மாதிரி தான் NDA. பட் NDAக்கு வந்து வேல்யூ அதிகங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் கோர்ஸை முடித்து வெளியே போகும்போது நீங்கள் ஆல்மோஸ்ட் கேப்டன் ரேங்க்கில் தான் வெளியே போவீங்க. சரிங்களா? ஸோ கேப்டன் ரேங்க்கில் நீங்கள் வெளியே போகும்போது
உங்களுக்கு வந்து கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். அண்ட் என்டிஏ எனக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்பி எழுதி போகிறவங்க, ஷார்ட் சர்வீஸ் கமிஷன், ஓகே. ஸோ எஸ்எஸ்பி எழுதி போகிறவங்களுக்கும் என்டிஏ வெளியாக போகிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வைஸ் டிஃப்ரென்சஸ் இருக்குங்க. என்டிஏக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ப்ரொமோஷன்ஸ் வரும், அண்ட் எஸ்எஸ்பிக்கு வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக வரும், ஒரு 1 year 2 year கழிச்சு. ஸோ நான் வந்து என்டிஏ எக்ஸாம் எழுதினேன், பட் எனக்கு ஒரு 4 to 5 மார்க்ஸில் போயிருக்கு போல், ஃபெயில் ஆகிட்டேன். அது வந்து கரெக்டாக நான் 16 years ஆகும்போது தான் எனக்கு சொன்னாங்களே அந்த எக்ஸாம் பற்றி. ஸோ எனக்கு வந்து செகண்ட் அட்டெம்ப்ட்னு ஒன்று இல்லைங்க. ஸோ அது ஒரு டிஸப்பாயின்ட்மெண்ட். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு 900 மார்க்ஸ்க்கு எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். அதில் இருக்க சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஜென்ரல் நாலேஜு, ஆப்டிடியூடு, அதுக்கப்புறம் உங்களுக்கு மேக்ஸு, ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்கும். சயின்ஸ்லாமும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா பண்ணிங்கனாலே போதும். அப்ஜெக்டிவ் டைப் தான், நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் சப்போஸ் என்னால் என்டிஏ பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் காலேஜ் சேரும் போது நீங்கள் என்சிசியில் கூட ஜாயின் பண்ணலாங்க. என்சிசியில் வந்து ஏ சர்டிஃபிகேட், பி சர்டிஃபிகேட், சி சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க. சி தான் வந்து பார்த்திங்கன்னா டாப் மோஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. ஆமாவா இல்லை லைட்டாக எனக்கு மறந்துருச்சுங்க, ஏன்னா காலேஜ் முடிச்சு ஒரு 6-7 வருஷம் ஆகிடுச்சா. ஸோ டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டுது. நான் வந்து பி சர்டிஃபிகேட்டோடு நான் நிறுத்திட்டேன் என்சிசி ஜேர்னி. அதாவது நான் செகண்ட் இயர் படிக்கும்போது நான் என்சிசியை விட்டுட்டேன் டியூ டு பர்சனல் ரீசன்ஸ். அண்ட் என்சிசிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்போஷர் கிடைக்கும். சூப்பராக கேம்ப்ஸ்லாம் கூப்பிட்டு போவாங்க, ஃபயரிங்லாம் சொல்லி தருவாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குங்க அவங்கக்கிட்ட. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஆர்மி பற்றி எல்லாமே தெரியும். ஏன்னா உங்களை ட்ரெயின் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி சோல்ஜர் தான் உங்களை ட்ரெயின் பண்ணுவார் நீங்கள் கேம்புக்கெலாம் போகும்போது. ஸோ உங்களை வந்து இப்போ நீங்கள் என்சிசி ஆர்மி போனீங்கன்னா நீங்கள் கேம்புக்கு திருச்சி போவீங்க, மதுரை போவீங்க, காஞ்சிபுரம் போவீங்க, அப்புறம் ஆர்டிசிலாம் நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா டெல்லி போவீங்க. அதே மாதிரி என்சிசியில் வந்து தல்சானிக்குன்னு சொல்லிட்டும் ஒரு டீம் இருக்குது, அப்ஸ்டக்கல்ஸ் டீம் அவங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். தல்சானிக்குன்றது இந்த அப்ஸ்டக்கல்ஸ் ரன்னிங்கு, ஹடல்ஸ்லாம் நீங்கள் தாண்டி போகணும். நடுவில் வச்சுருப்பாங்க நிறையா வாலு, அப்புறம் ரேக் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் தாண்டி ஓடணும், அதுக்கு டைமிங் இருக்குது. ஸோ அதையும் ஆர்டிசின்றது பரேடு, ஓகேங்களா. ஸோ பரேடு பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் ரெண்டுத்தையும் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச. மோஸ்ட்லி எதர் அவங்க ஆர்டிசியில் இருப்பாங்க, அப்படி இல்லாட்டி தல்சானிக்கில் இருப்பாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலேஜ் படிக்கும் போதே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா, ஏன்னா நீங்கள் சப்போஸ் ஆர்மி ஜாயின் பண்ண போகிறீங்க காலேஜ் முடிச்சு அப்படின்னா, நீங்கள் என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ எஸ்எஸ்பி எழுதும் போது உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். ரிட்டன் எக்ஸாம்லாம் முடிஞ்சு இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ நடக்கும் போது வந்துட்டு உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு தனியாக மார்க்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறையா ஸ்கூல் அண்ட் காலேஜ் பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு கிளியர் ஐடியா சில பேருக்கு இருக்குது, பட் நிறைய பேருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. எது எடுத்தால் நமக்கு லைஃப் செக்யூர், எது ஜாப் செக்யூரிட்டி. ஸோ இதெல்லாம் யோசித்து தான் அவங்க கேரியரை சூஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் சில பேருக்கு புதுசாக இருக்கலாம், சில பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், இல்லை சில பேர் அந்த பாத்தில் ஏற்கனவே போயிட்டுருக்கலாம். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இது புதுசு ப்ரோ, இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் ஒருத்தர் 2 பேருக்காச்சும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கேன்னு சொல்லிவிட்டு. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நிறைய சைடு செக்கிங் நடக்குதுப்பா, ரோட்டுக்கு அந்த பக்கம் தெரியுதான்னு தெரில கேமராவில். இப்போல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே செக்கிங் நடக்குது, எதுக்குன்னு தெரில. ஸோ எப்போவுமே வெளியே போகும்போது ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஹெல்மெட்டு மஸ்ட்டுங்க. பைக் ஓட்டும் போது பக்கத்து கடைக்கு போகிறதா இருந்தால் கூட ஹெல்மெட்டை மாட்டிக்கோங்க, ஏன்னா எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ ஹெல்மெட்டு போட்டு போகிறது பெஸ்ட்டு. அண்ட் லாங் ட்ரைவ் எதுவும் போகிறீங்க, ஒரு 60 kilometers நான் ஓட்ட போகிறேன் இன்றைக்கி அப்படின்னா ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க கையில். க்ளவுஸ் போடுறது வந்து இந்த சீன் போடுறதுக்கோ இல்லைனா இந்த வெயிலுக்காக போடுறோம் அப்படின்னு நினச்சிட்டு போடாதீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதோ ஒரு அன்ஃபோர்ச்சுனேட் சர்க்கம்ஸ்டன்ஸ், ஏதோ நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் ஏதோ ஒரு கொலைட் ஆகுது இல்லை ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் பைக்கு ஸ்லைட் ஆகி விழும் போது உங்கள் கை தான் கீழே ஃபஸ்ட்டு போடும் ரோட்டில். கைக்கு இங்கே உள்ளே இருக்க ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லீனு. ஸோ ஈஸியாக கிழிஞ்சிரும், ஃப்ளஷ் கிஷ்ஷெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் க்ளவுஸ் போட்டிருந்தீங்கன்னா அதை காப்பாற்றிக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இருந்தனால எனக்கு தெரியும் என்னென்ன மாதிரிலாம் அடி போடும்னு சொல்லிவிட்டு. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நான் அதையும் போட்டிருக்கேன். என்னோடய 2வது 3வது வீடியோ எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்சூரன்ஸ் கிளைம் பற்றிலாம் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. டேக் கேர், ஸ்டே சேஃப், பாய்.